भक्तजनार्तिहन्तुः पितृत्वमन्ये सविदारिपूर्णं सद्धेवतारसमनन्यलभ्यं लक्ष्मीसुं शरणं प्रपद्ये वेदान्तदेति श्रीमान् वेङ्कटनाथ योनितमित्रपदां देवरुद्र यमोहृदस्तैत्राणि प्रणाय मेने अस्मत्पुरोद्भवतोदयसिन्धुः रामानुजस्य चरणोषणं प्रपद्ये श्रीमान् वेङ्कटनाथार्यकविदाकीकेसरीवेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा श्री प्रपद्ये निरवध्यानां शरणं भवेदानां सर्वोग्नीश्वरं श्रीरङ्गे सीन्दुना कर्मयासुख्यादिप्रेक्षं ख्यादक्षे नरसिंहकार्यमुनेत्पादां जयन्तीं धीरां दीक्षान्दिदयादिसुलोनेः महान्तम्बुदाग्रेशं श्रीमद्रङ्गजडार्योजुपदीं श्रेयोनिधिं संशये श्रीमच्छीरङ्गपृथ्वीश्वरचरणीगुणा संयमीन्द्रेण दृष्टं न्यस्तात्मानं विसंमे नरहरिजडति योगिने तत्प्रसादात् प्राज्ञं श्रीरङ्गसारिप्रभयतिपतेः प्राप्तलक्ष्मीसिंहास्थानं सर्वे यतीन्द्रं सकलगुणनिधिं वीररघ्वीक्षतारिं श्रीरङ्गनाय शर्वोमीन्द्रविष्टं लक्ष्मीकुसुम्भचरित्रमेकपात्रम् श्रीरङ्गविराशवाभुज्यं वेदान्तदेशे यतीन्द्रमहं प्रपद्ये सम्प्राप्त अध्यात्मशास्त्रं नरहरिजगद्रङ्गभूकादिजाम्यां कारुण्याक्षीसुम्ये जगजलिभोः आत्मनिक्षेपसंज्ञं वेदान्ते वावदूगत्वमीतदीर गङ्गापूर्वेण सूक्तं वाच्यं नारायणार्यं परमतदमनव्याख्याख्यातमीडे श्रीमद्रङ्गसदादिसंयमेवरा लब्धागमान्तद्वयं श्रीमद्वीररघुद्वहाद्य सर्वेत्पादारविन्दाश्रयं श्रीमद्वेदवदं सदेशेतेः कारुण्यवीक्षास्पदम् सेवे रङ्गदुरीणसाधनवसं नारायणं योगिनं श्रीमद्रङ्गशरारियोगिचरणस्तात्मरक्षापरं श्रीमद्रङ्गशरारिविरौराट् लब्धाहमान्तद्वयं ईर्ष्याडम्बविवर्जितं सुभगुणे भान्तं महद्वंसजं वन्दे वत्सैभूषं बुधवरं श्रीकृष्णमार्यं सदा वेदान्तदेशीन्द्रकटाक्षलन्त त्रय्यन्तसारमणवद्यगुणं बुधाग्रहीं नारायणाज्यैर्विलाभितम् श्रीरङ्गनाथगिरिशेखरमाश्रयामहान् भगवन्नारायणाभिमदानुरूपस्वरूपरूपगुणवैश्वर्य शीलाज्जनपतिकाशासङ्के कल्याणगुणगणां पद्मगुणालयां भगवतीं श्रियं देवीं नित्यानपायिनीं निरवध्यां देवदेव दिव्यं महिषीम् अखिलजगन्मादरमस्मन्मादरमसरण्यशरण्याम् अनन्यशरणाशरणं प्रपद्ये पारमार्थिकभगवच्चरणारिविन्दैकुलैकान्तिक आत्यन्तिकपरभक्तिपरज्ञानपरमभक्तिकृतपरिपूर्ण अणवरदनित्यभिषदमानन्यप्रियोजनपतिकाशयप्रियमहोदरभोजनित अणवदिकाशयप्रीतिकारदाशेषाशेषस्तुति प्रतिरूपनित्यकैङ्कर्यप्राप्तपेक्षया पारमार्थिके भगवच्चरणारविन्दशरणागति यथा वर्तिता विदतास्तु मे अस्तु ते तैव सर्वं संवत्स्यते अखिलेयप्रत्यनेककल्याणैकतान क्षेत्रसमस्तवस्तुविलक्षणानन्तज्ञानानन्तैकस्वरूपा स्वायुमतानुरूपैकरूपा चिन्त्यदिव्याभूतनित्यधरवद्यस्य औज्ज्वलसौन्दर्यसौगन्ध्यसौकुमार्यलावण्यगुणाद्यागुणरूपा स्वाभाविकानवधिकारस्य ज्ञानबलैश्वर्यवीरसौशील्य वात्सल्यमार्दव आर्जवसौहार्दसान्यकारुण्यमाधुर्यगाम्भीर्य औदार्य चातुर्यस्थैर्य धैर्यशौर्यपराक्रम सत्यकामसत्यसङ्कल्पकृतज्ञासङ्कय कल्याणगुणगुणौ महान्नवा इन्द्रचूर्यकिल सत्यकामसत्यसङ्कल्प கிருதித்வகிருதஜதா கிருதித்வன்றதுக்கு நேற்று பார்த்தோம் இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இப்போ கிருதஜதான்னு பாய்ங்க அதுக்கு முன்னாடி இந்த கிருதித்வன்றதுல என்ன புரிஞ்சிடணும் அப்படின்றத இன்னொருத்தரும் அதை மனசில் வாங்கிக்கிறதுக்காக இன்னொருத்தரும் அதை திருப்பி சொல்கிறேன் அதாவது ஆஷித்தர்கள்
ஆசிரியர்களுக்காக பண்ற உதவி இருக்கே அதுவே தனக்கு பிரயோஜனம் அப்படின்றது ஒரு அர்த்தம் கிருதித்துவன்றது. இன்னொன்று ஆசிரியர்களுக்காக ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய காரியத்தை தானே ஏறிட்டு செய்கை, இது ஒரு கிருதித்தது. இப்படி ரெண்டு விதமாக சுவாமி தேசிகன் இந்த ரெண்டு விதத்தையும் சொல்லிட்டு அதுக்கு மேல ரெண்டு சொல்ற என்ன சொல்ற அப்படின்னு சொன்னா, இவன் அவாப்த சமஸ்தகாமன், இவனுக்கு எந்த காரியமும் பண்ணி அதனால இவனுக்கு பிரயோஜனம் வரணுன்றது ஒண்ணும் கிடையாது. எல்லா விதத்திலையும் அவன் பரிபூர்ணன். அதனால ஒரு பிரமாணத்தை எடுத்த நமே பார்த்தாசி கர்த்தவியம் திருஷுலோகேஷு கிச்சன நானாப்த வாப்தவியம் வர்த்தேவச கர்மணின்னு ஒரு ஸ்லோகத்துல, அதாவது கீதையில மூணாவது அத்தியாயத்துல 22வது ஸ்லோகம், அதுல பெருமாள் என்ன சொல்றார், தான் செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லாதவனாக இருக்கிறது. அதாவது புதிதாக ஒன்று காரியத்தை செய்து அதனால லாபத்தை பெற வேண்டியவன் அல்ல அவன். அவதார காலத்துல கூட அவன் வந்து எந்த தர்மங்களும் செய்ய வேண்டிய நிர்பந்தம் கிடையாது. அதனால இவன் கிருத்தித்வம், இவனுக்கு செய்ய வேண்டியது ஒண்ணும் இல்லை, எல்லாமே செய்ய. இப்போ நாம ஒரு காரியம் செய்து அதனால பலனை அனுபவிக்கிறோம்னா நாம அதை கிருத்தித்வம், ஆனா இவனுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இவனுக்கு எல்லா நன்மைகளும் இருக்கு. இவன் தடையின்றி பெற நினைச்சா எப்போனாலும் பெறலாம், அதை அவதரிச்சுதான் பண்ணணும், பெறணும்னு அவசியம் இல்லை. அப்படி அவதரிச்சா கூட அந்தந்த அனுஷ்டானங்களை பண்ண வேண்டியது அவசியம் இல்லை அப்படின்னு. அதனால சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட கர்மாக்களை செய்ய வேண்டிய நிலை இல்லாதபடி இருக்கிறது தான் கிருதித்வம்னு சுவாமி தேசிகன் ஒரு அர்த்தம் சொல்ற. அப்போ பின்னாடியே கிண்ண கண்ணன் சொல்ற, நான் வந்து யாதவ குலத்துல பிறந்திருக்கேன், இந்த யாதவ குலத்தினுடைய தர்மத்தை நான் பண்ணலை அப்படின்னு சொன்ன லோகத்துல நான் அவதரிச்சு அந்த தர்மத்தை பண்ணலைன்னா பாத்தியா, பெருமாளே அந்த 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 வர்ணத்துக்கு வேண்டிய கர்மாக்களை அனுஷ்டானம் பண்ணல, அதனால நாம எதுக்கு பண்ணணும் அப்படின்னு லோகத்துல அந்த சாஸ்திரத்துல விதிக்கப்பட்ட கர்மாக்களுக்கும் மரியாதை இல்லப்படும், அதாவது பண்ண வேண்டியதுன்னு ஒரு வெத்தமா போடும். அப்ப ஸ்ருதியில சொன்ன வாக்கியங்களும் வெத்தமா போடும். அதுக்காக என்ன பண்றான், லோகத்துல அவர்கள் அந்த கர்மாவை செய்யணுறத தான் அனுஷ்டிச்சு காமிக்கிறான். இது ஒரு அர்த்தம். அதனாலதான் அவன் அவதரிக்க, இப்போ சத்திரிய தர்மம், சத்திரிய தர்மனா இருந்துட்டு சத்திரிய தர்மத்தை அனுஷ்டிச்சான், கிருஷ்ணன் யாதவ குலத்துல இருந்து அந்த யாதவ குலத்து தர்மத்தை அனுஷ்டிச்சான். எதுக்காக பண்ணா அப்படி சொன்னா, அந்த வசுதேவன் வசுதேவருக்கு புத்திரனாக பிறந்து அந்த சாஸ்திரங்களை விதிக்கப்பட்ட கர்மாக்களை செய்யலன்னா மற்றவர்கள்லாம் இவனை பார்த்து அச்சா இப்படிப்பட்ட கர்மாக்களை செய்ய இருக்குதுதான் தர்மம் அப்படின்னு நினைச்சிட்டு அவளும் கர்மாக்களை செய்ய விடுவான். அதனால அதனால என்னாகும், நரகம் தான் எல்லாருக்கும் உண்டாம். இந்த மாதிரி ஒரு துர்தசை வரக்கூடாது யாரு, ஜனங்களுக்கு. அதனால அவரை ரட்சிப்பாக தான் கர்மாவில் செய்து வைக்கிறான். இது ஒரு கிருதித்துவம். ஒரு ரெண்டு விஷயத்தை அதிகமாக சொன்னார் சுவாமி தேசிகன். இது உங்களுக்கு புரியணும்னு நினைக்கிறேன். அதாவது கிருதித்துவம்னா தன்னை ஆசிரியர்களுக்கு தானே ஏறிட்டு கொண்டு செய்வதனால அவன் தான் செய்த பலனை அடைவதாக நினைக்கிறான். இது ஒண்ணு. அதுக்கப்புறம் ஆசிரியர்கள் செய்ய வேண்டியதை தானே செய்கிறான்,
அப்படின்றது ஒண்ணு கிருத்தித்துவம். அதுக்கப்புறம் கீதையில சொன்ன பிரகாரம் எம்பெருமான் அவனுக்கு ஏற்கனவே எல்லாம் பூர்ணமா அவாப்த சமஸ்தகாரன் காமன், அதனால அந்த கிருதித்துவத்தை உடையவன் அவன் செய்ய வேண்டியது ஒண்ணுமே இல்லை. ஆனால் கிருதித்துவன்றது கிருதித்துவன்றது அங்கே பூர்ணமா இருக்கு. அதுக்கப்புறம் இது ஒரு மூணாவது அர்த்தம். நாலாவது அர்த்தம், லோகத்துல அவதார காலத்துல க்ஷத்ரியனாவோ அதாவது தசரதனுக்கு பிள்ளையா பிறந்து வசுதேவனுக்கு பிள்ளையா, வசுதேவன் க்ஷத்ரியன், அதுக்கப்புறம் தான் யாதவ குலத்துக்கு வர்றார். அதனால ஒரிஜினலா பிறந்தது வந்து க்ஷத்ரிய வம்சத்துல தான். அதனால அந்த க்ஷத்ரிய தர்மத்தை பண்ணல அப்படின்னு சொன்னா இவனை பார்த்து மற்றவர்களும் இந்த தர்மங்களை செய்யாத விட்டுருவாளே, அதனால அவளுக்கு நரகம் கிடைக்கும். ஏன்னா கர்ம பிரஷர், சாஸ்திரங்கள்ல சொன்ன கர்மாக்களை அவர்கள் பண்ணலன்னா அவர்கள் கர்ம பிரஷர் ஆயிடுவான், அதனாலதாக அவளுக்கு நரகம் கிடைக்கும். ஐயோ அவளுக்கு இந்த துர்க்கத்தை வரக்கூடாதே அப்படின்ற எண்ணத்துல பெருமாள் தான் அனுஷ்டிச்சுக்கான் சார் அப்படின்னு சொல்லி இவ்வளவு நாலு விஷயங்கள் சுவாமி தேசிகன் இந்த கத்தியத்தின் மூலியாக இந்த குணத்தினுடைய. அதுக்கப்புறம் கிருதஜதா, கிருதஜதைன்னா என்ன, கிருதம் ஜானாதி அதாவது செய்ததை அறிபவன் அப்படின்னா. அதோட கூட ஏவம் சேர்ந்தா கிருதமேவ ஜானாதி, செய்ததையே செய்ததை மட்டுமே அறிபவன் அப்படின்னு சில அர்த்தங்கள்லாம் கிடைக்கும். ஆக கிருதஜதா அப்படின்னா கிருதஜனா இருக்கை அப்படின்னு நம்ம அதுக்கு அர்த்தம் நேரடியாக அர்த்தம். கிருதித்வம்னா உபகாரம் செய்யும் தன்மை, கிருதித்வம் கிருதித்வம் தொப்பிருத்தியம் வந்ததுனால அந்த தன்மை உடையவன் அர்த்தம். அசலாருக்கு உபகாரம் பண்ணணும் அப்படின்ற தன்மையை உடையவன். இப்ப உதயவ ஜானாதி மது கரிஷ்யமான அகிருதம் இது கிருதஜா. அதாவது எம்பெருமான் தன்னுடைய ஆசிரியர்கள் செய்ததையே தெரிந்து கொள்பவன், இனிமே என்ன செய்யப்படுறத பத்தி கவலைப்படுறதில்லை, அதான் செய்யப்படாத அம்சத்தை பத்தி நினைப்பதில்லை, செய்யப்பட்டதை நினைப்பவன் அப்படின்னு ஒரு அர்த்தம். கிருதமேவ ஜானாதி நரித்து நட்டு கரிஷமான செய்யறதுல நினைப்பான், அவன் இனிமே செய்ய போறானோ செய்ய போறான் என்ன செய்ய, அது கனிஷ்டமான அம்சம் அக்கிருதம் செய்யப்படாதான செய்ய போக செய்ய செய்யப்படாத அம்சங்களும் தெரிய போறதில்ல, இனிமே என்ன செய்ய போறான்றது அது பற்றி தெரிய போறதில்ல, அது அப்படிப்பட்ட உடையவன் அதுதான் கிருதஜ்ஞ கிருதஜ்ஞா அப்படின்னு சொல்லணும். இன்னொரு சங் இன்னொரு ஏத்வா சொல்பம் அப்படி சொல்பம் அப்படி ஆசிதைஹி எத் சாது கிருதம், இந்த தன் எம்பெருமான் ஆசிரியத்தில் எடுக்கிறாரோ இல்லையோ அவர்களால் சொல்பமாக இருந்த போதிலும் சொல்பை சொல்பமபி சாது கிருதம், சாதுனா நன்மை, எந்த நன்மை செய்யப்பட்டதோ சாது கிருதம் ததேவ ஜானாதி அதையே தெரிந்து கொள்கிறது. அதனால ததேவ ஜானாதி ஆசிரித கிருதம் தோஷம் சுகிருதம் ஸ்ரேயஸ ந ஸ்மரதி இது கிருதஞ்சான், அதனால ஆசிரியனால் செய்யப்பட்ட தோஷத்தையும் அவர்களுக்கு தன்னால் செய்யப்பட்ட நன்மையும் இவன் நினைப்பதே கிடையாது. அதனால ஆசிரியர்களுடைய தோஷத்தை அவர் ஆசிரியர்கள் செய்த காரியங்களை தோஷத்தையும் பார்க்க மாட்டான், தான் என்பது அவர்களுக்கு பண்ணதை நன்மையும் நினைக்க மாட்டான்.
அப்படின்னு இதுக்கு ரெண்டு விதமான அர்த்தத்தை சொன்னார். இது ஸ்ருத பிரகாஷ் ஆச்சார். இவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, கிருதஜதா ஒரு கால் சரணம் என்னும் உக்தி மாத்திரத்தாலே பின்பு செய்ய குற்றங்கள் பாராதே அத்தையே நினைத்திருக்கேன். ஆசிரியருக்கு எல்லாம் செய்தாலும் அவற்றை மறந்து அவர்கள் செய்த சுகுர்தவத்தையே நினைத்திருக்கேன் என்னோமா. நாபசத்பதி ஆசிரத விஷயத்தில் தான் செய்த அபகாரத்தை நினைத்திருக்கேன் என்னவா. சிரசா யாச்சதஸ்தசே வசனம் ந கிருதம் மயா, சப்தத்தாலே அனுப்த குணங்களை நினைக்கிறது. ஆதி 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 சொல்ற. சரி, இப்படின்னு பெரியவாச்சான்குள்ள நான் உன்னை சரணமாக பற்றுகிறேன் அப்படின்னு ஒரு தடவை சொன்னா போறோம். அதான் வராகச்சரண ஸ்லோகத்துல ஸ்திதே மனசு சுஸ்தே சரீரே சரியோனராக தாசு தாசே தாது சாமிய ஸ்திதே ஸ்மர்த்தா விஸ்வரூபம் ச மாமாஜம் இப்படின்னு ஒருத்தன் நினைச்சாலே போறோம். அகஸ்மரான் மத்பத்தா நாயாமி பரமாமதே ததஸ்தம் ரியமானம் காஷ்டபாஷான சஞ்சீவம் அகம்ஸ்மரான் மத்பத்தம் நாயாமி பரமம். அவனுக்கு பிற்காலத்துல அவன் என்ன நினைக்க முடியாத கூட ஒரு சரீர அவஸ்தை ஏற்பட்டதுன்னா அந்த சமயத்துல நானே அவனை நினைச்சு அவனை ஆசை போவேன் அப்படின்னு சொல்றான். இதுதான் ஏற்கனவே பண்ண நல்லது நினைக்கிறான். இவன் சரணாதி பண்ணவன் பின்பு ஏதோ ஒரு தப்பு பண்ணா கூட அந்த தப்பை அந்த தப்பை நினைக்க மாட்டான். இவன் பண்ணா சரணாகதியே தனக்கு பெரிய இதுவாக நினைச்சிட்டு அதுக்கு அலங்காரம் பண்ணும். இப்படியெல்லாம் ரெண்டுத்துக்கும் ரெண்டு உதாரணம் சாய்க்கிறார். அது அப்புறம் பார்ப்போம். இது பெரிய வாசியான் கோவில வாக்கியம். சுவாமி தேசியன் என்ன சாய்கிறார் அப்படின்னு சொன்ன, கிருதஜதா அது ரொம்ப பறைகி கிருதசிய ஆணுக்குள்ளிய லவசிய பச்சாத்து தைஹி அனந்த பாப காரணே கரணேபி அனந்த பிரச்சுகாரி பரியந்த சம்ரக்ஷணாய தசைவ அனுதர்சனம் எதோக்தம் ஸ்மரத்யபகாரானாம் சதமபி சதமாப்தியாத்மவத்தையா கதஞ்சித் உபகாரேண கிருதே நேகேன துஷ்யதி கோவிந்தே யதா க்ரந்தத் இது பாரதத்துல சதங்கிரி முத்திஷ்ய இச்சாதி இப்படிலாம் பிரமாண சோமனை சாய்க்கிறேன். ஏதேன சம்சிதானாம் பஷாத் தோஷ சம்பவேபி ஹிதைஷிணா சிக்ஷண மாத்திர பிரவிற்த்தம் சித்தியதி அதுவா அர்த்திஷு நியமாந்த நியமாந்தர அனுசாரேண சுகிருதம் ததாத்திக பிரத்யாக்கிய நமக்கு நமக்கு பிரத்யானம் அகிருத்திய அகிருத்தியவ அகிருத்தௌ அஜானாதி அஜானாதி இது கிருதஜா எதுவுச்சே சிரசா யாச்சிய வன வசனம் கிருதம் மயா இது இதம் சாப்தாவசரே பரதசேவ அபேக்ஷா பூரணையா சாத். அதாவது கிருதஜானதாக அயலார்ன்றது அயலார்ன்னு சொல்ற, அதாவது பறைகின்னு சொல்ற. அதனால ஆசிரியர்கள் செய்யப்பட்ட அல்பமான அனுகூல வியாபாரத்தை பச்சாத்து அதுக்கப்புறம் தைகி அனந்த பாப்பக்கார கிணப்பு ஒருத்தன் அனுகூலமான சின்ன வியாபாரம் பண்ணான். அதுக்கப்புறம் அவனே நிறைய அபச்சாரம் பண்றான். அப்படி பண்ணா கூட எம்பெருமான் அவன் பண்ண அல்ப வியாபாரத்துக்காக இவன் நிறைய அனுகூலம் பண்ணியிருக்கான். அந்த அனுகூலத்தை பெற்றவன் பெருமாளுக்கு அபச்சாரம் பண்ணியிருக்கான். இருந்தா கூட தான் பண்ண அந்த உபகாரம் இருக்கு, ஏற்கனவே பண்ண உபகாரம் அது போராதுன்ட்டு நான் ஒண்ணுமே அப்படின்னு
அவர்களை சேர்ந்தவர்களையும் காப்பாற்றுதான், இவனுக்குதான் பண்ணலையே, இவன் சந்ததியாவது பண்ணுவோம் அப்படின்னு நினைப்பானான். இந்த அர்த்தம் ஏதாவது புரியுதா? அதாவது ஒரு ஆசிரியன் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் கேள்வி வேண்டாம், இவனை ஒரு தரம் கோவிந்தான்னு சொல்லிட்டான். இதுவே அவனுக்கு சந்தோஷம், தன் குறிப்பில் எழுதிக்கிட்டான். அதுக்கப்புறம் இவன் பெருமாளை நிறைய தூஷிக்கிறான், அபசார பாகத்தாளிட்ட அபசாரப்பட்டிருக்கான், எல்லாம் பண்ணியிருக்கான். இவன் ஏற்கனவே கோவிந்தான்னு சொன்னதுக்கு இவன் ஏதோ அனுகூலம் பண்ணியிருக்கான். என்ன ஆனா அத்த தான் பண்ணது என்னன்னு தெரியாது அவனுக்கு, அது நினைக்கிறது இல்லை. இருந்தாலும் அத்தை நினைச்சுட்டு அப்ப அவன் ஏதோ கோவிந்தான் சொன்னான், அப்ப நான் என்ன பண்ணேன்னு தெரியல, என்ன இவனுக்கு சந்ததிக்காவது அனுகூலம் பண்ணுவோமே அப்படின்னு சந்ததிகளுக்கு அனுகூலம் பண்ணுவானா அப்படின்னு அப்படி நினைப்பான். இவன் பண்ண தப்ப இவன் கணிச்சியாது, அதுக்கப்புறம் தான் பண்ண ஏற்கனவே பண்ண உபகாரங்கள் போறாது அப்படின்னு அவன் சந்ததிகளுக்கும் உபகாரம் பண்ணணும்னு நினைப்பானான். இதுதான் பிரதேசன். என்ன அதாவது ரஸ்மர தெபகாரான சதம் அப்பயா சதமபி ஆத்மவத்தையா அப்படின்னு இது ஸ்ரீமத் ராமாயணத்துல நஸ்மரத் அபகாரான சதமபி சதம ஆத்மவத்தையா கதஞ்சித் உபகாரனே கிருதய நேகேன துஷ்யதி. இவன் ஆத்மவத்தையா இவன் எபெருமான் இவன் இவனுக்கு தாராளமான தன்மை உடையனால அபராதானாம் குற்றங்களுடைய சதமபி நூறுகளையும் மேல ஸ்மரத்தையும் நினைப்பதில்லை. ஆனால் ஆசிரியர் பண்ண குற்றங்கள் நூறா இருந்தாலும் சரி அதை நினைக்கதே இல்லை. கதஞ்சிட்டு எப்படியாவது கிருத்தேன செய்யப்பட்ட ஏகேன ஒரு உபகாரன அவன் பண்ணது ஒரு சமயம் கோவிந்தான்னு கூட்டான், அதுக்காவது அவனுக்கு ஒரு உபகாரத்தினால துஷ்யதி சந்தோஷப்படும், அவனுக்கு ஒரு உபகாரம் பண்ணி சந்தோஷம் அடையிறான்னு சொல்றது அந்த ஸ்ரீமத்ராமன் போகல. அதுக்கப்புறம் கோவிந்தேதி யதாக்ராந்த இது பாரதத்துல வர ஸ்லோகம். தூரவாசினம் திரௌபதி இங்கிருந்து பெருமாளை கூப்பிட்டான், ஆனால் தூரத்துல இருக்க பெருமாள், அதனால பெருமாள் சொல்றார் தூரவாசினம் தூரத்துல வசித்த மாம் என்னை கிருஷ்ணா திரௌபதியானவள் கோவிந்தேதி கோவிந்தா என்று ஆக்கிரந்தத்து கதறினது எது எதுவோ அது இவன் மனசை ரொம்ப புண்படுத்திதான். ஐயோ அவளுக்கு நான் நேரம் போய் உபகாரம் பண்ணலையே, வஸ்திரத்தை கொடுத்து மாணவத்தை காப்பாத்திட்டான், இருந்தா கூட அவளுக்கு நான் நேரம் போய் பண்ணலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். இப்படிப்பட்ட தன்மையை உடையவன் அவன் துதங்கிரிமு திஷ்ய இதெல்லாம் ஐஸ்வர்ய ரகணத்துல வரப்போறது. இருந்தாலும் இங்க சுவாமி தேசனுடைய ரகசிய ரட்சையை செய்கிட்டு அதுல முதல்ல மேலோட்டமாக இந்த அர்த்தம் சோத்திரத்துல துதங்கிரி முதிர்ச்சி எதா எதாப்பி கேண்டச்சித்து அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட ஸ்லோகம் அது இத்தியாதிச்ச. இதனால எம்பெருமான் அவன் சேவிச்சா ஒரு தினம் நல்ல அவன் பேரையோ அவன் ஒரு தினம் கை குப்பினாலோ அவன் நம்மளை கைவிட மாட்டான், அதையே ஞாபகம் வச்சுட்டு நமக்கு அதை பிரித்யுபகாரம் பண்ணிடுவான். அதான் கிருதஜ்ஞதை கிருதஜ்ஞதா அப்படின்னு சொல்ல. அதுவா இன்னொரு அர்த்தம் அத்திஷு நியமனாந்த சாரேன அதாவது பண்ணக்கூடிய தோஷங்கள் இருக்க அது சம்பவிச்சா கூட எப்பவுமே நன்மையே செய்யணும்னு விரும்பிட்டு இருக்க பகவான் அவளை சிக்ஷிப்பதில் மாத்திரம் பிரவர்த்திக்கிறான். அது மட்டும் இல்லாத ஆசிரியரிடத்துல வேறொரு நியமனத்தை அனுசரித்து
அப்போது தன்னால் செய்யப்பட்ட அமர்வு செய்யத்தகாத காரியத்தை போல எண்ணிக்கொள்கிறார். அதுதான் இந்த கோவிந்தர் யதாகிரந்து கிருஷ்ணா தூரம் கிருஷ்ணாமாம் தூரவாசனம் சொல்றது. இதெல்லாம் இதுதான் கிருதஜன் அர்த்தத்தை சொல்ற. அதனால அதுக்கடுத்தது சிரசா யாசிரசே வசன கிருதம் மயா அப்படின்னு சொல்லி பெருமாளை வந்து பரதன் காட்டுல வந்து சேவிக்கிறான், சேவிச்சு நீர் ராஜ்யத்துக்கு வந்து விடணும் அப்படின்னா. அப்ப பெருமாள் சொல்ற சிரசா யாச்சிதசிய வசன கிருதம்மையா, அவன் தலை வணங்கி என்னிடத்துல என்னை ஆசிரிச்சு தலை வணங்கி நீ அயோத்திக்கு வரணும்னு கூட்டான், அது என்னால் செய்ய முடியல. ஏன்னா பித்ருவச்சன பரிபாலனை பண்ண வேண்டியதா இருந்த அந்த நிர்பந்தம் எனக்கு என்ன. அப்படியெல்லாம் சிரசா யாச்சிதசிய வசன மயா கிருதம், இவ பரதன் தலையினால வணங்கி யாச்சகா யாசிக்கப்பட்ட அந்த பரதனுடைய வசனம் வார்த்தை மயா என்னால் நான் கிருத்தம் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறான். அதனால சமயம் வரும்போது பெருமாள் அனுகிரகம் பண்ணி கிருதஜ்ஞன் தெரிஞ்ச அதான் இப்படிப்பட்ட கிருதஜ்ஞன் இதான் கிருதஜ்ஞன் அப்படின்னு சொல்லி சாய்கிறார். இப்ப ஐசிங்கருடைய வியாக்கியானத்தை கொண்டு அனுபவிப்போம். கிருதஜ்ஞா கிருதம் ஞானாதி அப்படின்னு, அதாவது செய்ததை அறிபவன் அப்படின்னு கிருதஜ்ஞாக்கு அர்த்தம். கிருதமேவ ஜானாதி, அந்த ஏவகாரத்தை கிருதமேவ அப்படின்னு போனா அதனால செய்ததை மட்டும் அறிபவன். கிருதம் ஞானாத்தின்னா செய்ததை அறிபவன், செய்ததை கிருத ஏவன் போடுறதுனால செய்ததை மட்டுமே அறிபவன். அப்ப செய்யாத அறிய மாட்டான், செய்யக்கூடாது செய்த கூட அதையும் அறிய மாட்டான். லோகத்துல சாதாரணமா ஒருத்தனுக்கு ஒரு உபகாரம் பண்ணான் அப்படின்னு சொன்னா அவன் பிரச்சு உபகாரம் என்ன பண்ணுவான் தான் எதிர்பார்ப்பான். இல்ல அவன் நமக்கு பின்னாடி ஏதாவது தீங்கு பண்ணுவானோ அப்படின்னு நான் வந்து உனக்கு இப்ப உபகாரம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றதும் உண்டு. ஆனா எம்பெருமான் அப்படிப்பட்டவன் இல்ல, அவன் பின்னாடி இப்படிதான் இன்னைக்கு நம்மகிட்டயே உபகாரம் வாங்கிட்டு போய் நாளைக்கு வந்து என்ன விஷாலம் வெய்வானே அப்படின்னு லோகத்துல பாக்குறோம். ஆனா எம்பெருமான் எத்தையும் கணிக்க மாட்டான். இப்ப இன்னைக்கு தேர்தல் என்ன ஆசிரியக்கான என்ன கோவிந்தான்னு சொன்னானா அதுக்கு அவனுக்கு எவ்வளவு செய்யறது கடவுப்பட்டிருக்கேன், நாளைக்கே அவன் விஷான்னாக்க அதை பத்தி கவலை இல்லை. இப்படிப்பட்ட சுபாவத்தை அதுக்கப்புறம் இது மட்டும் நான் அவனுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கூட பார்க்க மாட்டான். என்ன அதனால எம்பெருமான் இல்ல அவன் நமக்கு என்ன செய்யறான் எவ்வளவு நன்மை செய்யறான் பார்ப்போம், அதுக்கப்புறம் அவனுக்கு நம்ம அனுக்கு நாம பண்றது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நமக்கு எவ்வளவு நாளைக்கு பிரதிக்கு அனுகூலனா இருக்கான். அந்த அனுகூலனா ஒரு நாள் அனுகூலனா இல்லைன்னாக்க உடனே அவனுக்கு பண்ண வேண்டிய காரியத்தை நீ என் விஷயத்தை தன் தப்பா நடந்துட்ட நான் உனக்கு இனிமே ஒண்ணும் பரவாயில்ல பண்ண மாட்டேன் ஓ அப்படின்னு அவன் விஷயத்தை அனுப்பிச்சிடுவான். அந்த மாதிரி குணங்கள்லாம் இல்லாத அதனாலதான் கிருதமேவ ஜானாது, தனக்கு எது நன்மை செய்யணும் அதை மட்டும்தான் அறிவான் அப்படின்ட்டு இந்த விஷயத்தை தான் சிவபிரகாசாச்சார் கிருதமேவ ஜானாதி நந்து கனிஷ்யமான அம்சம் அகிருதம் இது கிருதஜா அப்படின்னு சாய்கிறார். அதாவது ஐசிங்கருடைய எழுத்து செயலியை பார்க்கணும். அதாவது ஏதோ எழுதுறோம் அப்படியே எழுந்து போக வேண்டியது தானே, ஒரு நிசுமப்பிரியா வாசகர்கிட்ட நேரம் பேசுற மாதிரியே எழுதியாக விஷயங்க. இங்கு வாசக மகாசேயருக்கு ஒரு விஷயம்
எழுதுவதோ பேசுவதோ யாவும் சாஸ்திரார்த்தங்களை எளிய வரும். எளிய வரும்னா ஞானம் இல்லாதவா கூட ரொம்ப, அதாவது சாதாரண ஞானம் உடையவர்களோட உணர வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளவு விவரமா எழுதுன சாய்க்கிறேன். அந்த பத்திரிகை படிக்கப்பவர்கள் இரு வகைப்படுவர். ஒரு சிலர் சமஸ்கிருத ஞானம் உள்ளவர்களாய் பிரமாணமுடன் தத்துவங்களை அறிய வேண்டும் என்று விரும்புபவர், மற்றும் சிலர் பிரமாணங்களின்றி விஷயங்கள் மட்டும் அறிந்தால் போதும், இந்த வளவளவான பிரமாணங்கள்லாம் எனக்கு வேணாம், கிருதஜ்ஞா அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம், அது சொன்னா போறோம் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர். சில பேர் இதுக்கு என்னென்ன பிரமாணங்கள் இருக்கு, அந்த பிரமாத்தோட சொன்ன ஃப்ரீமே அப்படின்னு திரும்பலாம் இருக்காரு. அதனால இந்த சாஸ்திரங்களோ தெரியறதுக்கு நிறைய பேர் இருக்கான். இல்லை, அதாவது விஷயம் சொன்னா போறோம், நான் புரிஞ்சுவோம். இந்த சாஸ்திரங்கள்லாம் எனக்கு சொன்ன கரடு முடான்னு சொன்னா எனக்கு புரியாது அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். சாஸ்திரத்தை தெரிஞ்சுட்டு பிரமாணங்களோட தெரிஞ்சுக்காது, அது சில பேர் தான் அது. அதனால எல்லாரையும் திருப்திப்படுத்தணும். அதுக்கோசம் நான் இவ்வளவு தூரம் எழுதுன்னு ஆயிடுங்க. இந்த கிருதஜ்ஞான்றதுனால செய்த நன்றி அறிபவன் தனக்கு தன்னிடத்துல ஒருத்தன் அல்பமான நன்றி உத காரியம் பண்ணா கூட அதை மட்டும்தான் அறிவான். அதை மட்டும்தான் அறிவான்னா மற்ற அறிய மாட்டான்ட்டு தானே தெரிவிக்கிறது இல்லையோ. மற்றதுன்னு எது அப்படி சொன்னா கேள்வி கூட வருது, செய்ததை மட்டும்தான் அறிவான் அப்படின்னா மற்றதை அறிய மாட்டானோ அப்படின்னா மற்றதுன்னா என்ன அப்படின்னா, இப்போ அவனை பத்தி தப்பு தப்பா அங்க பேசுறேன், இங்க இந்த இடத்துல அவங்ககிட்ட உபகாரம் வாங்கிட்டு போனான், வாங்கி அண்ணன் போய் அவனை பத்தி அவங்க நான் அவங்ககிட்ட ஒரு லட்சம் கிடைக்க நினைச்சேன், 10,000 ரூபாய் கொடுத்தான், பிசாத்து போயிருக்கவே வேண்டாம், சரி ஏதோ வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சில பேர் ரொம்பப்பான். அந்த மாதிரி பண்ணா கூட அதையே பெருமாள் நினைக்க மாட்டான். அதனால மற்றொன்றுனா எதுனாக்க, ஆசிரியர் செய்யும் தோஷத்தை அறிய மாட்டான். அதனால தன்னை ஆசிரித்து அவன் பண்ண நல்ல காரியத்தை தான் அவன் கவனிப்பானே தவிர, அதாவது பரநியாசத்தை ஒன்று தான் அவன் ஞாபகத்தை வச்சுப்பான். பரநியாசத்துக்கு அப்புறம் அவன் தன்னை பத்தி ஏதாவது சொன்னா சொல்லிட்டு அதே மாதிரி ஆசிரியர்களுக்கு நான் என்ன நன்மை பண்ணியிருக்கேன் அவன் எண்ணி பார்க்க மாட்டான் அப்படின்னு சொன்னார். அதே சுதப்பிரதாசர் இன்னொரு வாக்கியம் சொன்னார், எத்வா சொல்பமபி ஆசிரித்தைகி எத் சாது கிருதம் தலைவ ஜானாதி ஆசித கிருதம் தோஷம் சுகிருதம் சேஷ நஸ்மரதி இது கிருதஜா. அதாவது இந்த வாக்கிய பிரகாரம் லோகத்துல தங்கிட்ட உதவி வேண்டி ஒருத்த வந்தாங்க, அவனுக்கு உதவி பண்ணிட்டான். உதவி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னொருத்தங்கிட்ட அவனுக்கு உதவி பண்ணிட கூடாது, அவன் அவ்வளவு இதுவா இருந்தான், ஏதோ போனா போறது கொடுத்துருன்னு இவன் சொல்லுவான். அவன் என்னப்பான் இவங்கிட்ட ஒரு உதவி வாங்கிட்டு நான் என்ன பெரிய உதவி பண்ணிட்டான் அப்படின்னு அவன். அதனால இது ரெண்டுமே என்ன வந்து பெருமாள்கிட்ட கிடையாது. அத இந்த மாதிரி இந்த இந்த விருத்தாந்தத்தை சொல்லி இதுல ஒரு விஷயமான சுவாரஸ்யமான விஷயத்தை அழிச்சு சாய்க்கிறேன். என்னன்னா கிருதம் ஜானாதி அப்படின்னு தான் இருக்கணும். அதாவது இந்த இடத்துல கிருத இப்போ சிவபிரகாசாச்சார் ஒரு வாக்கியம் எடுத்தார், எத்வா சொல்பம் ஆசிதைகி எத் சாது கிருதம் ததேவ ஜானாதி ஆசித கிருதம் தோஷம் சுகிருதம் சேயச்ச ந ஸ்மரதி இது கிருதஜான்னு எடுத்தார். இதுக்கு இவ்வளவு பெரிய விவரம் சொல்லணுமா? எதுக்காக சொன்ன கிருதஜான்ட்டு சொன்னா மட்டும் போறாது, பூர்வமா போறாதா? என்ன கிருதம் ஜானாதி அப்படின்னு எதுக்கு சொல்ல என்ன அப்படின்னு இருந்தா பூர்மே கிருதஜான்றதுக்கு. ஆனா அந்த ஆசிரியர் தோஷம் சொல்கிறது கிருதஜா அப்படின்னு இவ்வளவு பெருசா சொல்லணுமா அப்படின்னா அதுலதான் ஒரு விஷயம் இருக்கு. என்ன அதுல என்ன அப்படின்னா,
இந்த பதத்தினால நேரடியாக கிடைக்கிற பொருளை விட மறைமுகமாக கிடைக்கிற பொருளே சிறந்ததுன்னு சாய்கிறார். இந்த கிருதஜ்ஞாக இவ்வளவு இவ்வளவு நீளமா வாக்கியம் சொல்ல வேண்டியது இல்லையே. கிருதம் ஜானாதி, செய்ததை நன்கு அறிபவன் அப்படின்னு சொன்னா போருமே, அதோட கிருதஜ்ஞா முறிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி இவ்வளவு பெரிய வாக்கியம் எதுக்கு சொன்னார் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுக்கு ஐஸ்வர்ய சாய்கிறார், இந்த பதத்தினால நேரடியாக தெரிய வேண்டிய அர்த்தத்தை விட இது உள்ள மறைமுகமாக இருக்கிற பொருள் இருக்கே அது ரொம்ப சுவாரஸ்யமான பொருள், அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது நேரடியாக கிடைக்கிற பொருள் என்ன அப்படின்னா, ஆசிரியர் செய்த நன்மையை மட்டுமே அறிபவன் எம்பெருமான், அதனால அவன் கிருதஜ்ஞஹா, இதுதான் நேரடியான அர்த்தம். ஆனா அதுல உள்ளிருக்கு உள்ள அர்த்தம் என்ன அப்படி சொன்னா, ஆசிரியர் செய்த குற்றத்தையும் தான் அவர்களுக்கு செய்த நன்மையும் நினைக்காதவன் கிருதஜ்ஞதன் அப்படின்னு ஏற்கனவே ஏவகாரத்தினாலே உட்பொருளாக கிடைக்குது. அதனால இந்த முதல்ல சொன்ன பொருளை விட இதுதான் வசதி. இப்ப அதிகப்படியா என்ன தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னா, ஆசிரித கிருத தோஷம் ஸ்வகிருதம் ஸ்மரதி கிருதஜ்ஞா, அந்த ஏவகாரத்தினாலும் இதுதான் கிடைக்கிறது. தடேவ ஜானாதி, அது ஏவ அங்க ஒரு ஏவப்படும் என்ன கிருதம் கிருதம் ஜானாதின்னு சொன்னாலே போறோம், கிருதம் தடேவ ஜானாதி அப்படின்னு சொல்றதுல அதுதான் உட்பொருள். அது என்னடா உட்பொருள் அப்படின்னா, ஒருவன் செய்த நன்மையை மட்டுமே நினைப்பவன், அவன் செய்ய போறது என்ன, அவன் செய்ய போவதை பற்றி கொஞ்சமும் நினையாதவன் கிருதஜ்ஞன் அப்படின்னு சொன்னார். இன்னொரு அர்த்தம் என்னன்னா, தன்னை ஆசிரியர்கள் செய்த சிறு சிறு நன்மையை மட்டுமே அறிபவன். அப்படி ஆசிரியர்கள் தனக்கு ஏதாவது தீங்கு செய்தா, அவர்கள் செய்த தீங்கையோ இல்லை தான் அவர்கள் செய்த நன்மையோ நன்மையை பற்றி சிறிது நினையாதவன், ஆகையால் கிருதஜ்ஞன் அப்படின்னு இந்த விசேஷமான அர்த்தம் கிடைக்கிறது. அதுதான் சிவபிரகாசா சொல்லியிருக்கார். அடுத்தது பெரிய வாச்சியான் கிருதஜ்ஞதா, ஒரு கால் சரணம் என்னும் உத்தி மாத்திரத்தாலே பின்பு செய்ய குற்றங்கள் பாராதே அத்தே நினைத்திருக்கை அப்படின்னு சொன்னார். அதான் கிருதம் ஜானாதி, கிருதம் ஏவ ஜானாதி, இந்த ஏவப்பதான் அங்க போடுது. இப்போ இத ஒன்று பார்க்கணும், ஒரு இடத்துல நன்மைன்னு சிங்குலர், குற்றங்கள்ன்றது பூரல். இப்போ ஆசிரியர் பண்ண ஒரு நல்லது என்னது அப்படின்னா கோவிந்தான்னு சொன்னான், அது ஒரு நல்லது. அதுக்கப்புறம் இவன் பெருமாளெல்லாம் தூஷிச்சிருக்கான், எதுக்கு இவன் எம்பெருமான் கிட்ட சரணாதி பண்ண பிற்பாடு அவன் ஏதோ அவனுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய ஒரு பாப விசேஷத்தினால ஏதோ புத்தி மாறிட்டான் அப்படின்னு சொன்னா கூட, அதுல அவன் செய்யும் குற்றங்களை பார்க்க மாட்டான். அந்த குற்றங்கள்ன்றது குளிர், அது எத்தனை பண்ணாலும் சரி, ஏன் அவன் ஏதோ உன்னை வந்து ஒரு தரம் நல்லவன் சொல்லிட்டான், ஆனா உன்னை பத்தி எவ்வளவு தூரம் யூசிச்சிருக்கான் எனக்கு அதை பத்தி கல்யாணம். அவன் என்கிட்ட அந்த ஒரு தினம் என்ன பூர்ணமான நம்பி வந்தானோ இல்லையோ அதுவே போறோம், அவன் இப்படிதான் இருந்துட்டு போனோம் க்ஷேமமா இருக்கட்டும் அப்படி பெரியவா சொல்லுவான். அதனால அந்த மாதிரி இங்க பெரியவாச்சான் சூழ்நிலை பண்ண வியாக்கியானத்துல, ஒரு கால் சரணம் நீ உக்தி மாத்திரத்தாலேயே, அவன் சொன்னது ஒரேதான், அது சரணம்ன்றது ஒரே ஒரு வரம்தான், பின்பு செய்ய கூட்டு செய்ய குற்றங்களை பாராதே. குற்றங்கள் எத்தனை, ஒன்னா ரெண்டா, எத்தனையோ அபச்சாரங்கள், அதெல்லாம் பெருமாள் கணிசிக்க மாட்டான் அப்படின்னு இங்க குற்றங்களை பகுவச்சனத்தினால சாதிக்கிறார். அதுதான் ஜீவன் செய்யற நன்மை என்னடானா, சரணம் என்று ஒரு தடவை சொன்னது, அதுக்கப்புறம் அவன் தீங்குகளோ பல பல
இது ஒரு அர்த்தம். அதுக்கப்புறம் மற்றும் ஒரு புதிய அர்த்தம், கிருதஜ்ஞா கிருதம் ஜானாதி கிருதமேவ ஜானாதி, செய்ததை மட்டுமே நினைப்பான். யார் செய்ததை இப்போ கிருதம் ஜானாதி கிருதமேவ ஜானாதி அப்படின்னா யார் பண்ணா அப்படி எங்க பேர் இருக்கோ இல்ல அதனால அங்க யார் பேருமே கிடையாது. ஆசிரியன் செய்ததை மட்டுமே நினைப்பவன், தாமன் அவர்கள் செய்தவன் பலவற்றையும் பற்றி நினைக்காதிருப்பன் என்றபடி அப்படின்னு இது கிடைக்கும். அதாவது ஆசிரியத்திற்கு எல்லாம் செய்தாலும் அவற்றை மறந்து அவர்கள் செய்த சுகத்தையே நினைத்திருக்கே என்னவுமா அப்படின்னு கிருதஜ்ஞதை சொல்றார். அதுக்கு மேல ஒரு திருஷ்டாந்தத்தை சாய்கிறார். அதான் திரௌபதிக்கு துரியோதன சபையில பெரிய ஆபத்து வந்தது. அவ கோவிந்தான்னு சொன்னா, எம்பெருமானும் புடவைகளை வஸ்திரங்களை கொடுத்து ரட்சிச்சான். திரௌபதி பண்ணது என்ன? கோவிந்தான்னு சொன்னதுதான். ஆனா எம்பெருமான் செய்தது என்ன? கோடிக்கணக்கில் நிறைய வஸ்திரங்கள் அது மாட்டுக்கு வந்துட்டே இருந்து. அப்படி இருந்தும் எம்பெருமான் தான் செய்த நினைக்காம அவங்க கோவிந்தான்னு என்னை நோக்கி அழுதாளே, நான் என்ன செய்யேன் அவளுக்கு, நான் என்ன செய்யேன், என்ன கொடுத்தேன். அவள் ஆயுஷத்தை மட்டும்தான் பெருமான் நினைச்சான தவிர அவளுக்கு செய்த நண்பர்கள் அப்ப கூட ஐயோ அவ பண்ணா நான் இவ்வளவு எல்லாம் கொடுத்துட்டேன் அப்படியே பெருமாள் சொல்லல. ஐயோ கோவிந்தான்னு சொன்னாலே அவளுக்கு நான் இதுதான் சொன்னேன், இதுதான பண்ணேன் அப்படின்னு நினைக்கிறானே, அதனால அதுதான் கிருதஜன் அப்படின்னு சொன்னார். இதுல இன்னொரு அபூர்வமான அர்த்தத்துக்காக மேல சொல்ற. இப்போ இது மட்டும் சொன்னதுதான் ஆசிரியர்கள் இவன் பக்கல் எம்பெருமான் பக்கல்ல செய்த நன்மைகளை சொல்லப்பட்டது. இப்போது என்னன்னாக்க, எம்பெருமான் தான் செய்து அறிபவன் அப்படின்ற பொருள்ல அர்த்தம் சொல்ல போற. அதாவது கிருதம் ஜானாதி, கிருதம் ஜானாதினா செய்ததை அறிவன், யார் செய்ததுன்னு ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்கு பதில சின்ன மாற்றம். அதாவது சேன கிருதம் ஜானாதி அப்படின்னு ஒரு விக்கிரம் கொள்ளணும், ஸ்வேனன்னு கூட சேர்த்துக்கணும். இப்ப ஆசிரியர்கள் விஷய நன்மை செய்தவனுக்கு எம்பெருமான் உபகாரம் பண்ணா, இப்போ அவர்களே தீங்கு பண்ணணும்னு நினைச்சா இப்படி எம்பெருமான் உபகாரம் பண்ணணும்னு நினைப்பானா? சரி நான் தான் ஏற்கனவே நன்மை பண்ணிட்டேனே அப்படி நினைக்க மாட்டானா அப்படின்னு ஒரு கேள்வி. புரியுதா புரியலையா? அதாவது இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் எம்பெருமான் ஆசிரியர்கள் தன்னிடத்துல பண்ண உபகாரத்துக்காக அந்த அவர்கள் என்ன உபகாரம் பண்ணா அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு உபகாரம் பண்ற பெருமாள். ஆனா அந்த சொன்னதுக்கும் இவன் இவன் பண்ற உபகாரத்தை இந்த பண்ண இப்படி பண்ணன்றது நினைக்கவே மாட்டான். அதே அவர்கள் பின்னாடி இவனுக்கு ஆபத்து தீங்கு பண்ணா கூட அவர்கள் அதை பத்தி நினைக்க மாட்டான் அப்படின்னு கீழே சொல்லிடுது. இப்ப என்ன அப்படின்னு சொன்னா,
அவர்களே இப்போ முதலே தீங்கு பண்ணா, நன்மையே பண்ணல, தீங்கு பண்ணா. அப்ப என்ன அப்படின்னு சொன்னா, அதுக்கு ஒரு உதாரணம் சாய்கிறார். ஒரு கிரகஸ்தன் தன் ஆம்பளை கிட்ட ரொம்ப விசுவாசமா இருக்கான். அவ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருந்தான். ஒரு சமயம் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அவளை கொஞ்சம் வாக்குவாதம் வந்து அவளை அடிச்சுட்டான். அவளும் என்ன பண்ணா, அந்த அடி வாங்கிட்டு ரொம்ப அமைதியா இருந்துட்டான். ஆனா இவனுக்கு ராத்திரிலாம் தூங்கல, அவளை போய் அடிச்சிட்டுமே அடிச்சிட்டுமே அப்படின்னு இதே நினைச்சிட்டு இருந்தான். இவன் ஏற்கனவே அவளுக்கு நிறைய கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான். அதெல்லாம் இப்ப நினைக்கிறது இல்ல, அடிச்சதை மட்டும் நினைச்சிட்டு இருக்கான் இல்லையா. இத போல எங்கருமா ஜீவாத்மாக்களுக்கு நிறைய உபகாரங்கள் பண்ணியிருக்கான். அந்த ஜீவாத்மாக்கள் ஒரு கர்மானுடைய கர்மானுகுணமாக ஏதோன்னு ஒரு அபகாரம் எம்பெருமானுக்கு பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா, அந்த கர்மானுகுணமாக எம்பெருமான் அந்த ஜீவனை தண்டிச்சுட்டான். ஐயோ, அவனுக்கு ஏற்கனவே பண்ணிருக்குமே, இப்ப போய் நாம அப்படின்னு பாயசம் நினைக்க மாட்டான். பாத்தியா, அவனை வந்து அவனுடைய கர்மானுமான இவனை தண்டிக்க முடியாது போயிடுச்சு. பாத்தியா, இந்த கூட இதை கூட தண்டிக்காம இருந்திருக்கலாம் அவனை அப்படின்னு அவன் நினைப்பான். இதுதான் கிருதஜதை, கிருதஜதை அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். ஏன் இது சுவாரஸ்யமா இல்லை, இது புரியல. அதாவது எம்பெருமா ஆஷ்டிரர்களுக்கு பல பிரகாரம் அனுகிரகம் பண்ணியிருக்கான். ஒரு சமயம் இந்த ஆஷிதன் எம்பெருமான் விஷயத்துல தப்பு பண்ணிட்டான். உடனே பெருமான் என்ன பண்ணார், கர்மானுகுணமாக அவனுக்கு ஒரு தண்டனை கொடுத்துட்டார். பிரீத்தியா இருந்த ஆம்பியாளுக்கு எல்லா வஸ்துக்களும் வாங்கி கொடுத்து ஒரு நாள் சண்டை போட்டு அவளை அடிக்கச்சே, அந்த அவளும் எவ்வளவு பிரீத்தியா இருந்தா, நான் எவ்வளவு வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு அந்த சமயத்துல நினைக்காத, ஐயோ அவளை அடிச்சுட்டோம் பாத்தியா, அவளை அடிச்சுட்டோம் பாத்தியா அப்படின்னு எப்படி புருஷன் நினைப்பானோ அந்த மாதிரி நம்மளை பத்தி பெருமாள் நினைப்பான். பாத்தியா, இந்த சேத்தன், இந்த சேத்தனன் அவனுக்கு இந்த சேத்தனுக்கு எவ்வளவு உபகாரம் பண்ணியிருக்கா பெருமாள், அதை நினைக்கல. இந்த சேத்தனை போய் அழிச்சிட்டேன் பாத்தியா, இந்த சேத்தனை போய் அழிச்சிட்டு பாத்தியா, அவனுடைய கர்மா அப்படி ஆகி போச்சு பாத்தியா, அவனுடைய கர்மா இப்படி பண்ணிட்டு பாத்தியா அப்படின்னு இந்த சேத்தனை தண்டிச்சதை நினைச்சு கஷ்டப்படுவானா பெருமாள். இதுதான் அபூர்வமான விஷயம். இதுக்குதான் திருஷ்டாந்தம் சாய்த்தார். ராவண வதம் ஆச்சு, விபீஷனுக்கு பண்டாபிஷேகம் பண்ணி வச்சாச்சு. ராவன் பரதனை பார்க்கறதுக்காக அயோத்திக்கு புறப்படும் ஆசைப்பட்டான். விபீஷன் என்ன பண்ணா, ராவணனை நோக்கி நீர் வந்து யுத்தத்துல ஏற்பட்ட சமங்கள்லாம் தீர்றதுக்கு இந்த ஜடையெல்லாம் நீக்கிக்கும், என்ன மங்களசாங்கலாம் ரெண்டு புது வஸ்திரங்கள்லாம் உடுத்திட்டு மெதுவா போலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன. உடனே பெருமாள் சொன்னார், தம் துணே பிராதரம் திரஷ்டும் பரதம் துவரத்தே மனஹ மாம் விவர்த்தயித்தும் யோசோ சித்திரகூட உபாகதா சிரசா யாசே ஸ்தசே அவசனம் கிருதம் மயா. அவ பெருமாள் சொல்றார், என்னோட உடன் பிறந்தவன் பரதன் நான் பார்க்கணும்னு குறிக்கிறது மனசு. அவன் மனசு ஒருங்கும்படி நான் அவனுக்கு ஒரு தப்பு தீங்கு பண்ணிட்டேன். அவன் காட்டிலேருந்து என்னை திருப்பி அயோத்திக்கு ஆசைப்படணும்ட்டு வந்தான். அப்ப அப்படியே என்னை விழுந்து சேவிச்சு வாழ்ந்து கூப்பிட்டான். அப்போ அவனுக்கு காட்டி நான் ஏத்துக்கல, மறுத்துட்டேன். அதை நினைச்சு என் மனசு இப்ப வாடுறது. இது நான் பரதனுக்கு பண்ண பெரிய அபகாரம். ஆனா இது உண்மையில அபகாரம் இல்லை, ஏன்னா பித்திருப்பரிவாசனை பண்றதுக்காக பண்ணிருக்க பெருமாள். இது அபசாரமே இல்லை, ஆனா இத்த பெரிய அபகாரமா நினைச்சுட்டு பெருமாள் ரொம்ப கஷ்டப்படுறான். அதனால பரதன் விஷயத்துல இவன் பாதையே கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்கான், அதை கவனிக்கல. ஆனா அவன் வார்த்தையை தட்டிட்டு பாத்தியா,
அப்படின்னு இந்த அபகாரத்தை அப்படியே பெருமாள் நினைச்சிருந்தான். அந்த அப்படிப்பட்ட அந்த நினைப்பு இருக்க அதுவே கிருதஜதை அப்படின்னு இங்க சாய்கிறார். இதுதான் கிருதஜதை. ஆசிரியர் விஷயத்தில் தான் செய்த அபகாரத்தை நினைத்திருக்க எண்ணவும் சிரசா யாச்சிய சத்தியம் சிரசாயா சதஸ்தஸ்ய வச்சனம் கிருதம்மையா என்று அப்படின்னு வியாக்கியானம் சொல்லியிருக்கார். அந்த கிருதஜ்ஞ இன்னும் விவரம் பண்ற, அதாவது எம்பெருமான் அவர் பெரும்பெருமான் விஷயத்துல யாராவது ஒரு சின்ன நன்மை பண்ணா கூட அதை ஒரு நாளும் மறைக்க மாட்டான், மறக்க மாட்டான், அதையே நினைச்சிருக்கான். அதனால அவன் கிருதஜ்ஞன். அப்படிப்பட்டவனே அபச்சாரங்களை பண்ணா கூட முன் செய்து நன்மை மறக்காம அதுக்கு இன்னும் மேலேயும் அவனுக்கு உபகாரம் பண்ணுவான். அதனால ஆசிரியர்கள் நன்மையே செய்யணும் விரும்புவேன். இத ஸ்ரீமத் ராமாயணத்துல ஒரு ஸ்லோகம், மெஸ்மரத்யபகாராணாம் சதம ஆத்மவத்தையா கதஞ்சித் உபகாரே கிருதய நேகேந்தி துஷித். தன் விஷயத்துல ஒருத்தன் சிறு நன்மையை பண்ணா கூட அதை எப்பவும் நினைச்சுட்டு இருப்பான். அதுக்காக அவனை மட்டும் ரசிக்க மாட்டான், அவனை சார்ந்தவனே ரசிக்கணும் விரும்புவான் பெருமாள். அதுதான் இங்க பெரிய விஷயம். மெஸ்மரத்யபகாரம், சாதாரணமா லோகத்துல ஒருத்தன் உபகாரம் பண்ணிட்டு அவன் நாளைக்கு இவனுக்கு விரோதமா நடந்துட்டானாக்க அவன் அவனுக்கு பண்ண உபகாரத்தையும் சொல்லி காமிப்பான். அதுவும் இல்லாத அவனுக்கு உபகாரத்தை பண்ணவன் இருக்க மாட்டான், அவன் மிஷின் அவனையும் மிஷின் இருப்பான். எம்பெருமான் அப்படி இல்லை. தனக்கு ஒரு விஷயத்த நல்ல உபகாரம் பண்ணா கூட அவன் அவன் தன் விஷயத்துல சில தப்புகள் அபச்சாரம் பட்டா கூட அவன் அபச்சாரத்தை நினைக்கவே மாட்டானான். அவன் பண்ண நல்லதுதான் நினைப்பானான். அது மட்டும் இல்ல, அவனுடைய சந்ததிக்கும் உபகாரம் பண்ணணும்னு நினைப்பானான். உபகாரனே கிருத்தன் ஏகேன துஷியது, அவன் பண்ண ஒரு சின்ன உபகாரத்தை அவன் பெருசா நினைச்சு சந்தோஷப்படுவானா அப்படின்னு விபிரமனுடைய அப்படின்னு சொல்ற. ஆள வந்தாரும் அவருடைய ஸ்தோத்திரத்துல துதங்கிரமுத்திஷ்ய கதாபிக்கே நச்சித்து யதா ததா வாபி சகத்கிருத்தம் ஜலகி ததைவ முஷ்ணாத் அசுமான் அசேஷதா அசுபானி புஷ்ணாத்தி நச்சாதுகியதே. நிறைய பாவம் பண்ணியிருப்பான். அப்படி பாவம் பண்ணவன் பெருமாள்கிட்ட வந்து கையை கூப்பி நிந்தாலே போறோம், அவன் பாவங்களை மொத்தத்தையும் போக்கிடுவான். துதங்கிரமுத்திஷ்ய கதாபிக்கே நச்சித்து யதா ததா வாபி சகத்கிருத்தம் ஜலகி. அதனால எம்பெருமாடு திருவிழா நோக்கி எப்பொழுதாவது, அது எந்த இந்த சமயம் கிடையாது, எப்ப எந்த சமயம் இல்ல, எப்படியாவது கீழே சேர்க்க முடியல கையால கூப்பிடுறது. இப்படி அதை பண்ணிட்டா அவன் பாவங்களை மொத்தத்தை போய்க்கிறான். இப்படியெல்லாம் அவன் ரசிக்கிறான். அதாவது ரொம்ப நிறைய இந்த ஸ்ரீமத் ராமாயண சொல்றது நிறைய சாய்க்கிறார். அது ரெண்டு மூணு பக்கம் போயிட்டு இருக்கு, நாயார் இந்த புஸ்தகத்தை பத்தி சேர்க்க முடியாது. அதனால இப்போ என்ன அப்படின்னு சொன்னா, எம்பெருமான் தான் பண்ண உபகாரத்தையும் நினைச்சு பார்க்கறது கிடையாது, அதுவும் போறலேன்னு வேற எண்ணம், அதுவும் இல்லாத இந்த பரதனுடைய பிரார்த்தனையை நம்ம ஏத்துக்கல பாத்தியா அப்படின்னு நினைச்சு வருந்துறானே, அந்த குணத்தையும் திரௌபதிக்கு நாம் என்ன கொடுத்தோம், இவ்வளவு கொடுத்து ரசி மானத்தை காப்பாத்திருக்கானே, அப்படி இருந்தோம் நாம் என்ன என்ன கொடுத்துருக்கோம், ஏது கொடுத்துருக்கோம், இது போறாது அப்படின்னு நினைக்கிறதும் இதெல்லாம் நினைச்சு பார்த்து அவங்க கிருதஜ்ஞத்தை
ஒரு அழகிய திருஷ்டாந்தம் சாய்கிறார். ஒரு குழந்தைக்கு வியாதி வந்திருக்குன்னா அந்த குழந்தையை ரசிக்கிறது தாய்க்கு கடமை. ஆனா அந்த குழந்தை ரொம்ப பிரியாரம் பண்ணி அது வந்து எனக்கு சிச்சிப்பு தான் போகணும் அப்படின்றது. தாய்க்கோ அந்த குழந்தைக்கு கேட்டதெல்லாம் கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் உண்டு. அதே சமயத்துல அது ஆரோக்கியமா இருந்தா கொடுக்கலாம், ஆரோக்கியமா இல்லாத சமயத்துல அது கொடுக்கக்கூடாது. அதனால குழந்தையுடைய தேகத்துல அவளுக்கு ஒரு பரிவு உண்டு. அதனால அந்த சித்திப்பு பண்டத்தை கொடுத்தா வியாதி அதிகமாகும். அதுக்காக என்ன பண்ணுவா, அதுக்கு அந்த சித்திப்பை தராம அதுக்கு ஏத்த வரையில ஒரு மருந்து அதை கொடுத்து கஷாயம், அது குழந்தைக்கு பிடிக்காட்டா கூட அதை காலில் போட்டு அமுக்கி அதுக்கு அந்த குழந்தைக்கு கஷாயத்தை போடுவான். இப்போ தாய்க்கு ரெண்டு விதமான கடமை. எல்லா குழந்தைகளும் மாதிரி இருந்திருந்தா அது கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து அது சந்தோஷமா வைக்கிறது ஒரு கடமை. இப்போ அந்த நாலஞ்சு குழந்தையில ஒரு குழந்தை வியாதி உள்ளதா இருக்கு, ஆனா அது கேட்டதை வாங்கி தர முடியல. ஆனா அதுக்கு அந்த குழந்தையுடைய தேகத்தை பார்த்து அதுக்கு மருந்து கொடுத்து அந்த தேகத்தை வியாதியை போகிறதுக்கு பயன்படுத்தப்படல, இது ஒரு கடமை. இப்போ அவளே பாரு, வியாதி இல்லாத குழந்தைகளுக்கு அது கேட்டதை கொடுத்து அதுகளை இது பண்றா. இப்ப வியாதி இருக்கிற குழந்தைக்கு அதை கொடுக்காம என்ன வேற கொடுத்து அந்த குழந்தைய ரட்சிக்கிறான். அதனால இந்த குழந்தைக்கு கொடுக்கலான்ற எண்ணம் கிடையாது, சித்திக்கு கொடுக்கணும், கொடுக்கணும் தான் அவளுக்கு எண்ணம். ஆனா அதை ரட்சிக்கணுமே, அது உடம்பு சரியில்லையே. அதனால இப்படி அந்த குழந்தைக்கு அந்த விரும்பியதை வாங்கி தராம வியாதி தீர்ந்து இந்த குழந்தை க்ஷேமமா இருக்கணும் அப்படின்னு பண்ணி அந்த வியாதி தீர்ந்த உடனே அது கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறான். அது இதை மாதிரிதான்தான் பரதனுடைய வார்த்தையை ராமன் ஏற்றுக்கொள்ளாம இருந்தது. அப்புறம் அவனுடைய பிரார்த்தனை எப்படி அவன் பெருமாள் அப்படியே ஏழுறது அப்படின்னு சொல்லி திருஷ்டாந்தத்தை கொண்டு இங்க ஐஹிங்கர் விளக்கிறார். இப்படி இதுதான் கிருதஜ்ஞதையினுடைய ஒரு ஆக. இப்போ கிருதஜ்ஞதா அப்படின்னு ரெண்டு குணங்களை பார்த்துட்டோம். அதுக்கு மேல இப்போ பிரசங்காத்து நாளைக்கு ஸ்ரீ ஜெயந்தி, நாளைக்கு ஸ்ரீ ஜெயந்தி, ரெண்டு நாள் ஸ்ரீ ஜெயந்தி. அதனால எல்லாரும் இதுல இருப்புற ரெண்டு சம்பிரதாயத்தாலும் இருக்கிறதுனால ரெண்டு நாளும் காலக்ஷேபம் இல்லை. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாமா அப்படின்னு சொன்னா, இங்க வியாழக்கிழமை ஸ்ரீ சன்னதியில ஸ்ரீ ஜெயந்தியா இருக்கிறதுனால அன்னைக்கு ராத்திரி 12:30 ஆயிடும், மறுநாள் கொஞ்சம் சமமா இருக்கும். அதனால வெள்ளிக்கிழமையும் இல்லை. ஆக புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு அன்னைக்கு கலசிப்போம். அது இருக்கா இல்லையானது அப்புறம் சொல்றேன். இனிமே அடுத்த திங்கட்கிழமை. ஆனா என்ன சங்கடம் இல்லை, இங்க முக்குரேஷனுடைய திருநஷ்டத்துல மகோத்சவம் இதான் செப்டம்பர் 16. அதுக்கு முன்னாடி 5 நாள் சதசு, 5 நாள் பாராயணம். அதனால சதசுக்கு பாராயணத்துக்கெல்லாம் மனுஷா வருவா. சதசு மத்தியானம் 1:30 ஆரம்பிச்சிருவா, இல்ல 3 மணிக்கு ஆரம்பிப்பாளோ. அதனால திருவார நாய் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு 1 மணி இடத்துல பார்க்கறது நாளை ஆயிடும். அதனால அந்த 10 நாளைக்கு ஸ்காலர்ஷிப் இருக்குமா இல்லையான்றது அப்பப்போ தெரியப்படுத்துறேன். அதனால கவிதாரி சிம்மாவை கல்யாணம் சுமிதே வெங்கடேசாய் வேதாந்த உலகமா ஸ்ரீமதே சிவன் பிரபோஷி வேதாந்த தேசி மகாதேவன் குமிதே வேதாந்த வாசி நாராயணாதி மகாதேவியானமா ஸ்ரீமதே ஸ்ரீலக்ஷ்மி சுமதியோ பாதுகாசேஸ்வரி நாராயண மகாதேவ ஸ்ரீமதே வாசி கிருஷ்ணமாதி மகாதேசியானமா ஸ்ரீமதே சிவன் பிரபோஷி ரங்கநாதே தீந்திரமா தேசிகாய நமஹா.